நண்பர்களே, நாம் பார்ப்பது நிவி டீச் யூடியூப் சேனல். வணக்கம். நம்ம இன்றைக்கு பார்க்குற விடயம் வந்து ஏரோப்ளேன் மோட். நமது மொபைல், லேப்டாப் போன்றவற்றில் காணப்படுது ஏரோப்ளேன் மோட். இது ஏரோப்ளேன் மோட் என்றால் என்ன, இது என்னத்துக்காண்டி பயன்படுத்துகிறாங்கன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இந்த ஏரோப்ளேன் மோடை வந்து ஃப்ளைட் மோட், ஆஃப்லைன் மோட் என்று சில ஃபோனில் காணப்படும். ஆஃப்லைன் மோட் அல்லது ஃப்ளைட் மோட் என்று காணப்படும். இதை வந்து நம்ம ஒன் பண்ணி வச்சோம்னு சொன்னால் வேறு லோகோ வந்து, அதாவது ஒரு பிளேன் பறப்பது போன்ற லோகோ வந்து நம்மளோட ஃபோனுக்கு மேலே காட்டும். இவ்வாறு அந்த லோகோ ஃபோனுக்கு மேலே இருக்குன்னு சொன்னால் நம்மளோட ஃபோனில் வந்து ஏரோப்ளேன் மோட் ஒன்னில் இருக்குன்றதை தெரிஞ்சு கொள்ளலாம். ஏன் இந்த ஏரோப்ளேன் மோட் ஃபோனில் இருக்குது, இதை என்னத்துக்காண்டி பயன்படுத்துகிறாங்க என்றதை பார்ப்போம். இப்போ நம்ம ஒரு வேலையை செய்யக்குள்ளே வந்து ஃபோன் வந்து டிஸ்டர்பாக இருக்கும், கால் வரும், மெசேஜ் வரும், இது போன்ற பல டிஸ்டர்புகள் நம்மளுக்கு ஏற்பட்டு கொண்டு இருக்கும். இப்படி டிஸ்டர்ப் வராமல் இருக்கணும்னு சொன்னால் நம்மளோட ஃபோனை ஓஃப் பண்ணி வைக்கணும். இப்படி ஃபோனை ஓஃப் பண்ணி வைக்காமல் இந்த ஏரோப்ளேன் மோடில் போட்டு வச்சோம்னு சொன்னால் நம்மளுக்கு அந்த கால், மெசேஜ் இதுகள் ஒன்றும் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கும். அடுத்து வந்து நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்குள்ள வந்து சிக்னலை வந்து சேஞ்ச் பண்ணிக்கொண்டு இருக்கும். அதாவது ஒரு டவர்லேருந்து இன்னொரு டவரில் எந்த சிக்னல் பெஸ்ட்டாக கிடைக்கோ அதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கொண்டே இருக்கும். அப்போ வந்து நம்மளோட ஃபோன் வந்து பேட்டரி வந்து இறங்கக்கூடிய சந்தர்ப்பம் அதிகமாக இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்குள்ள டக்குன்னு ஃபோன் சார்ஜ் இறங்கிடும். அப்போ அந்த சமயத்தில் வந்து ஏரோப்ளேன் மோடில் போட்டு வச்சோம்னு சொன்னால் அந்த சார்ஜ் வந்து இறங்காமல் இருக்கும். இப்போ நம்ம ஃபோனில் வந்து வேறு ஏதாவது வேலை பார்க்கணும், இப்போ ஒரு படமோ இல்லை ரேடியோ கேட்க போகிறோம்னு சொன்னால், இல்லை பாட்டு வந்து கேட்க போகிறோம்னு சொன்னாலும் இந்த ஏரோப்ளேன் மோடை ஆன் பண்ணி வச்சோம்னா சரி, சிம்மை கலட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஏரோப்ளேன் மோடை ஆன் பண்ணி வச்சுட்டு நம்மளோட வேலையில் செய்யலாம், ஒரு டிஸ்டர்பும் இருக்காது. ஃப்ளைட்டில் போக்குள்ள ஏன் இந்த ஏரோப்ளேன் மோடை ஆன் பண்ண சொல்கிறாங்க என்று பார்ப்போம். ஏனென்றால் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மொபைல் செல்லும்போது அதில் சிக்னலை வந்து சேஞ்ச் பண்ணி கொண்டு இருக்கும். ஒரு டவர்லேருந்து இன்னொரு டவரில் இந்த டவரில் பெஸ்ட் சிக்னல் கிடைக்குதோ அதை சேஞ்ச் பண்ணிக்கொண்டே இருக்கும். இப்படி சேஞ்ச் பண்ணும்போது பைலட்டுக்கும் கட்டுப்பாட்டு அறைக்குமான கம்யூனிகேஷனில் ஏதாவது தடங்கள் ஏற்படலாம். அதற்காண்டியே ஏரோப்ளேன் மோடில் போட சொல்கிறாங்க மொபைலை. நீங்கள் நினைக்கலாம் இப்படி அது என்ன இப்படியான பிரச்சனை ஏற்படுத்தும். உதாரணமாக உங்களோட மொபைல் வந்து ஒரு டிவிக்கிட்டேயோ ரேடியோக்கிட்டேயோ இருக்கும்போது ஒரு கால் வரக்குள்ள நீங்கள் பார்த்தா ஒரு வைப்ரேட் வந்து கேட்கும். அப்படி அதே போல் தான் இந்த பைலட்டுக்கும் கட்டுப்பாட்டு அறைகளையும் இருக்குது இடையிலான கம்யூனிகேஷன் போது அந்த வைப்ரேட் எதுவும் ஏற்பட்டு தடங்கள் வருமோ என்ற அச்சத்தின் காரணமாக தான் மொபைல் ஃபோனில் ஃப்ளைட் மோடை வந்து ஆன் பண்ணி வைக்க சொல்கிறாங்க. சரி, இன்றைக்கி நம்ம ஃப்ளைட் மோட் பற்றி பார்த்தாச்சு. இதை பற்றின சந்தேகங்கள் எல்லாம் உங்களுக்கு தெளிவாக இருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற தகவல்களை அறிய நீங்கள் நிவி டீச் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணி கொள்ளுங்கள். நன்றி.